ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்க ஸ்னீசிங் சேலஞ்ச் பார்ட் 2 வந்து நான் இன்னைக்கு போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அதுக்கு ஒரு 3 ஐட்டம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த 3 ஐட்டத்தையும் நம்ம ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஸ்னீஸ் வருதா இல்லை வரலையா அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வந்து நான் அந்த 3 பொருளையும் ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஸ்னீஸ் வந்துருச்சு அப்படின்னா 200 தரேன்னு சொல்லி பெட் கட்டியிருக்காங்க. நம்மளுக்கு தும்மல் வருதா இல்லையா, நான் அந்த 200 ஜெயிக்கனா இல்லையான்னு அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் ஸ்னீசிங் சேலஞ்சுக்காக எடுத்து வச்ச 3 பொருள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் மூக்குப்பொடி எடுத்திருக்கேன், அப்புறம் வந்து சில்லி பவுடர், அப்புறம் வந்து இயர்பட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த 3 வச்சுதான் நம்ம வந்து இப்போ வந்து எனக்கு ஸ்னீஸ் வர வைக்க போறோம். அது வருதா இல்லையான்னு பார்க்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் வந்து இப்போ இயர்பட்ஸ் வந்து யூஸ் பண்ணி எனக்கு ஸ்னீஸ் வர வைக்க போறேன். வருதான்னு பார்க்கலாம். ஓகே ஓகே, நான் இப்போ ஒரு இயர்பட் எடுத்துக்கிறேன். ஒரு மூக்கில் குறைஞ்ச வரமாட்டேங்குங்க, 2 வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம இயர்பட்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஸ்மெல் வர வைக்க பார்த்தாங்க. அது வந்து லைட்டாக தான் தும்மல் வந்துச்சு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ஐட்டம் வந்து சில்லி பவுடர் நான் இப்போ வச்சு ட்ரை பண்ண போகிறேன். ஓகேவா? சரி, நான் இப்போ சில்லி பவுடர் எடுத்துக்கிறேன். இப்போ நான் அதை வச்சு லைட்டாக ஸ்மெல் பண்ணி ஸ்னீஸ் வருதான்னு பார்க்கலாம். ஸ்னீஸ் ரொம்ப வருதுங்க, வந்துகிட்டே இருக்கு இன்னும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் கண்ணே கொஞ்சம் கலங்கி போச்சு, என்னால பேச கூட முடியல, மூக்கெல்லாம் கப்பு கப்புன்னு அடிக்கி. சரி, ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து அடுத்தது பார்க்கலாம். ஓகேவா? இப்போ அடுத்தது நான் என்ன எடுத்து வச்சிருக்கேன்னா மெயின் ஐட்டம் மூக்கு பொடி எடுத்து வச்சிருக்கேன். அதை வச்சு நம்ம தும்மல் வருதான்னு பார்க்கலாம். கொஞ்சமா எடுத்துக்கிறேன். காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே. ஐயா, யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நீங்க படுத்துற யோசனை தாங்க முடியலையே. கண்டுபிடிக்க முடியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எனக்கு 3 இதை யூஸ் பண்ணும் போதே தும்மல் வந்துருச்சு. அதனால இப்போ நான் வந்து எங்க வீட்டுக்காரங்க வீட்டு சவால்ல வந்து ஜெயிச்சுட்டேன். அந்த 200 பெட் அமௌண்ட் எனக்கு நான் தான் வின் பண்ணிட்டேன்.